கணபதி அக்ரோலேருந்து பேசுகிறேங்க. இது வந்து செயின்ஷா மிஷின் சொல்லுவாங்க, 18 இன்ச்சுங்க இதோட கெப்பாசிட்டி. இது வந்து உங்களுக்கு நல்ல மரம் இருக்கிறதுக்கு இதை விட பெஸ்ட்டு வேறு எதுவுமே கிடையாது. எல்லா மரத்தையும் நீட்டாக அறுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் நேக்காக வேலை செய்யணும். சேஃப்டி ப்ரிகாஷனாக ஷூ கண்ணாடியெல்லாம் போட்டுக்கணுங்க. அப்புறம் ரெண்டாவது க்ளவுஸ் போட்டுக்கணும். க்ளவுஸ் இப்போ கையில் வச்சு பண்ணுறதுனால போடாமல் க்ளவுஸ் போட்டால் நல்லது. அப்புறம் இது வந்து எப்படின்னா பிரேக்குங்க. இப்படி அமுத்துனீங்கன்னா இது ஓப்பன் ஆகி, இப்படி தள்ளினீங்கன்னா வண்டி ஸ்டார்ட் பண்ணாலும் ஓடாது. இது நீங்கள் இப்படி இழுத்து விட்டுக்கணும், அவ்வளோதான். அப்புறம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து இந்த சோக்கு போட்டுக்கணும். அப்புறம் இது இந்த சுவிட்சு வந்து கீழே இருக்கும் இல்லையா, கீழே வந்து ஆஃபுங்க, மேலே வந்து ஆனு. இப்படி போட்டுவிட்டு இந்த இதை வச்சுட்டு கீழே நல்லா பாமாக வச்சுட்டு காலில் இதை அப்படியே அமுத்தி பிடிச்சிங்க. ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ண காலை என்னத்துக்கு வந்து